நல்லா சூடாக விரையாக வடிச்சிருக்கேன் இன்றைக்கி. சூடாக சாதம், சிக்கன் அப்படியே ஃப்ரை பண்ணியிருக்கேன், லெக் பீஸ் அப்படியே ஃப்ரை பண்ணியிருக்கேன். வா, பார்க்கும் போதே அழகாக இருக்குது. சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு மட்டும் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. ஒரு எக் வச்சுக்கலாம். இது வந்து மட்டன் கிரேவி பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் அவருக்கு மட்டன் கிரேவி தான் பிடிக்கும். ஸோ மட்டன் கிரேவி பண்ணியிருக்கேன். நெஞ்செலும்பு போட்டு மட்டன் கிரேவி. ரசம், தக்காளி ரசம் பண்ணியிருக்கு. ஃப்ரூட்ஸ்க்கு வந்து மாம்பழம் தானே இப்போ சீசனல் ஃப்ரூட்டு, அதனால் மாம்பழம் பண்ணியிருக்கேன். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். நல்லா சாப்பிடுங்க. எப்போவும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருங்க.